ஹாய் ஆல். அன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் நாங்கள் மீன் வாங்கலாம் அப்படின்னு கடைக்கு போயிருந்தோம். ஸோ செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். அப்போ தான் லோடு வந்திருக்கும் போல். எப்பயுமே மோஸ்ட்லி கிளாஸ் முடிஞ்சு போகிறதுக்குள்ளே லேட் ஆயிரும். ஸோ அன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் காலையிலேயே நான் மீன் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அன்றைக்கி வேறு ஒரு இடம் போகலான்னு பிளானில் இருந்தோம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக இங்கே இந்த லேக்கில் மீன் பிடிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ காலையிலே ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே லேக் சைடு வந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் ஃபிஷ்ஷிங்க்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குட்டியும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான் அந்த பிளேஸை பார்த்துட்டு. ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ப்ரீஃப் வீடியோ யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராகை நான் இப்போ அங்கே மீன் கிடச்சிச்சுன்னா இதுதான் இழுக்கும், இது போகாது. அப்படியா? சேஃப்டிக்கு நம்ம கொஞ்சம் மேலே வச்சு. ஆமாம், அதுவே இழுத்துறாங்க. 2-3 பிளேஸில் தூண்டில் போட்டோம். ஒன்று நார்மல் ஸ்டிக்கில் தூண்டில் போட்டோம். இன்னி 2 பாட்டிலில் வச்சு போட்டோம். ஸோ 2-3 இடத்துல போட்டால் தான் நல்லா மீன் அந்த ஃபுட்டை தேடி வரும். ஸோ அப்படியேவும் அதை தூக்கி அந்த லேக்குள்ளே போட்டோம். ஆக்சுவலாக மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கூட பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நாங்கள் அதிகுட்டனை வச்சுருந்தனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்மளோட கன்வீனியன்ட் டைமுக்கு தான் போன மாதிரி இருந்தது.